ஹாய், வெல்கம் டு வேதிகை. எல்லோரும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். என்னோடய பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுறேன். அதை கண்டினியூ பண்ணுங்கோ. நாளைக்கு போகி பண்டிகை, அடுத்தது பொங்கல், அப்புறம் மாட்டுப்பொங்கல், அப்புறம் உழவர் திருநாள். இப்படி 4 நாள் விழாக்கள். அப்படியே சென்னை மாநகரமே விழா கோலம் போட்டுருக்கு. ஒரே எங்கே பார்த்தாலும் ஜனங்கள் கும்பலாக போயின்ட்டுருக்கு, வந்துட்டுருக்கு. ரொம்ப பார்க்குறதுக்கே அது ஒரு அழகாக தான் இருக்குது. எல்லாம் கடைசி நேரத்தில் வாங்கி பொருள்கள் வாங்கிறது அப்படி இப்படின்னு போயின்ட்டுருக்கா எல்லோரும். ரொம்ப நல்லா இருக்குது. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் தனித்துவம் பெற்ற திருநாள். இயற்கையை போற்றி இன்முகத்துடன் இனிப்பு பொங்கல் பொங்கி மஞ்சள் இஞ்சி கரும்புடன் மணமணக்கும் திருநாள். பிறந்த வீட்டு சீர்பெற்று மறந்த உறவுகளை புதுப்பிக்கும் திருநாள். பகை மறந்து புகை ஒழித்து பகலவனை வணங்கும் திருநாள். உழவருக்கு பெருமை சேர்க்கும் உன்னதமான தை திருநாள். ஆவினங்கள் அகமகிழ அற்புத திருநாள். நாய்க்கு மட்டுமல்ல நன்றி உணர்வு, மனிதனாக நமக்கும் உண்டு நன்றி. அதன் வெளிப்பாடே 4 நாள். தன்னலம் மறந்து பொதுநலம் காத்து மண்ணின் பெருமையை காப்போம், மனித நேயத்தோடு வாழ்வோம். ஏதோ அவசரத்தில் எழுதின ஒரு சின்ன கவிதை தைப்பொங்கலுக்காக இன்றைக்கு உங்கள் முன் இதை பதிவிட்டிருக்கேன். எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள், போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், பொங்கல் திருநாள், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள் எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். விவசாயிலாம் பாவம் சேரில் இறங்கலைன்னா நம்மளுக்கு சோறு கிடையாது. எனவே விவசாயிகளுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எழுந்தினோடனே காத்தால காப்பி குடிக்கலைன்னா அவ்வளோதான், ஒரு மாதிரி ஆகிடுவோம். பால் இல்லைன்னா அவ்வளோதான். எனவே பசுமாட்டுக்கெல்லாம் நன்றி. இந்த சூரிய பகவான் நம்மளுக்கு ஒரு நாள் வரலன்னா உலகமே அஸ்தமிச்சு போய்டும். ஒன்றும் இருக்காது, ஒரு பயிரும் வளராது, ஒன்றும் வளராது. எனவே சூரியன் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்து உதித்து ஏதோ நல்ல விளைச்சல்லாம் கொடுத்து நமக்கு நல்லது பண்ணிட்டுருக்கார். அவருக்கு பெரிய நன்றி. ஏன்னா அவர் இல்லைன்னா நாம் இல்லை, எல்லோரும் அழிஞ்சு போயிடும், உலகமே அழிஞ்சு போயிடும் சூரிய பகவான் இல்லைன்னா. அதனால் எல்லாருக்கும் நன்றி. இந்த மஞ்சளும் இஞ்சியும் கரும்பும் இது பண்ணி நல்லா எல்லோரும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி வாம்பா எல்லோரும் வாழலாம். நம்ம அப்படி சொல்ல மாட்டோம், நாங்கள்லாம் சொல்ல மாட்டோம். பொங்கலோ பொங்கல் அதான் சொல்லுவோம் நாங்கள். பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அந்த பொங்கல் திருநாள் நல்லபடியாக வருடாவருடம் கொண்டாடி மென்மேலும் செல்வம் பெருகி எல்லோரும் நலமாக வாழ எல்லாம் வல்ல அந்த கதிரவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் போடுங்கோ, லைக் கொடுங்கோ. ஓகேயா? பாய்.